ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஆட்டோ டெக் தமிழ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் எலக்ட்ரிக் வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டாலேஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஜாகுவாரில் எஸ்கோங்கிற ஒரு மாடலுங்க. 15 லிட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி. இதுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா புல்லட் ஸ்க்ரூ அண்ட் ஓஸ், மெட்டல் ஓஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ கஸ்டமர் ஆல்ரெடி பாக்ஸ்லேருந்து ஹீட்டரை வெளில பிரித்து எடுத்துட்டாங்க. ஸோ இன்ஸ்டாலேஷனுக்கு தேவையான மெட்டீரியல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாத்ரூமில் வந்து தேவையான மெட்டீரியல்ஸ் வந்து கஸ்டமர் வாங்கி வச்சுருந்தாங்க. அதனால் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆங்கிள் வால்வு, 1/2 இன்ச் ஆங்கிள் வால்வு. இது வந்து இன்லெட்டுக்கு. அண்ட் இப்போ நம்ம காட்டுறது பார்த்திங்கன்னா ஹெச் நிப்பிள் யூனியன் சொல்லுவாங்க. ஸோ இதுவும் 1/2 இன்ச்சு. இது வந்து அவுட்லெட் ஹாட் வாட்டருக்கு. ஸோ மேலே பவர் கனெக்ஷனும் ரெடியாக இருக்குது. அதனால் இனிமேல் வந்து வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டால் பண்ண வேண்டியதான். ஸோ அதுக்காக பேக்கில் பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் எடுத்துருக்கேன். இதில் வந்து ஸ்டிக்கர்ஸ் எதுவும் கொடுக்கல. ஒரு சில பிராண்டில் பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணுறதுக்காக ஸ்டிக்கர் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி எதுவும் கொடுக்கல. அதனால் டேப்பில் மெஷர் பண்ணி தான் பாயிண்ட் பண்ணிட்டுருக்கேன். அண்ட் ஸ்ப்ரிட் லெவலர் வச்சு கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக, ஹோல் போகிறதுக்காக பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் கொடுத்த இந்த புல்லட் ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா என்ன சைஸு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணல. ஸோ நான் அப்ராக்சிமேட்டாக என்கிட்ட இருக்கிறது ஹையஸ்ட்டு 13 தான். அதுக்கப்புறம் வந்து 20 mm பிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் 13 வந்து ஓரளவு சூட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் 13 தான் ட்ரில் பண்ண போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தா ஓரளவு மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி எவ்வளோ லென்த்து வந்து ஹோல் போடணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டேன், மெஷர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து ஹோல் போடுற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி ஹீட் இன்ஸ்டால் பண்ணுறப்ப பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, அந்த கொடுத்த புல்லட் ஸ்க்ரூ சைஸ் என்னங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம ட்ரில் பிட்டு சூஸ் பண்ணிடலாங்க. இதில் ஒரு சில மாடலில் மட்டும்தான் அப்படி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா கரெக்டாக சைஸ் போட்டிருக்க மாட்டாங்க. நம்மளாக தான் கெஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ இது ஆக்சுவலாக 13 mm பிட்டு தான் என்கிட்ட இருந்தது. அதனால் போட்டால் இது 14 போட்டிருந்தால் கரெக்டாக சூட்டபுளாக இருந்திருக்கும். அதனால் இதை வந்து உள்ளே இறக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ட்ரில்லை கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக்கி அடுத்து இது பண்ணுறப்பையும் உள்ளே அடித்து எடுக்கிறப்ப ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. ஹேமர் போட்டு ரொம்ப ஹார்டாக தான் டைட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஃபுல்லாக கிட்டத்தட்ட 80% தான் இறங்குச்சு. இன்னும் 20% வந்து வெளில இருந்தது. இப்போ வந்து டைட் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு மேலே வந்து நம்ம அதை அடித்தோன்னா ரொம்ப வளைஞ்சிரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு இறக்கிட்டு டைட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த டைப்பில் எஸ்கோ மாடல் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா 14 mm பிட்டு யூஸ் பண்ணுங்கள் கன்ஃபார்மு. நான் வந்து 13 யூஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் சொதப்பிருச்சு. பட் ஓரளவு கனெக்ட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணியாச்சு. நான் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அதே மாதிரி இது டைட் பண்ணுறப்போ ஒரு பைப்பு, ஸ்டீல் பைப் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் அட்ஜஸ்டபிள் ஸ்பேனர் வச்சு தான் டைட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இன்னும் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இருக்குங்க. இன்னொரு 1/2 இன்ச்சு இறக்கலாம் அந்த புல்லட் ஸ்க்ரூவை. பட் இறக்க முடியல. 13 mm போடவும் இறக்க முடியல. இப்போ வந்து ஹீட்டர் எடுத்து மாட்ட ஆரம்பிச்சாச்சு. ஒன்றும் இல்லை, 2 ஸ்க்ரூ தான் மேலே புல்லட் ஸ்க்ரூ. தூக்கி வாலில் ஹேங் பண்ணுறது தான். பட் வாலை ஒட்டி போயிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச்சு கேப் இருக்கிறதுனால ஹீட்டர் வந்து லைட்டாக சாய்வாக இருக்க மாதிரி இருக்குங்க. பட் இது வேலையை முடிச்சாச்சு. அதனால் வந்து இதுக்கப்புறம் அதை ரிமூவ் பண்ணிட்டு ரீஇன்ஸ்டால் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். புல்லட் ஸ்க்ரூ செவுத்தில் இறங்கிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷனை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் ப்ளூ கலர் கேப் போட்டுறது பார்த்திங்கன்னா இன்லெட்டு, ரெட் கலர் போட்டுறது வந்து அவுட்லெட் ஹாட் வாட்ரு. ஸோ இப்போ இந்த வால்வு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இது வந்து என்ஆர்வி சேஃப்டி ரிலீஸ் வால்வுன்னு சொல்லுவாங்க. இந்த வால்வு இன்லெட்டில் கண்டிப்பாக கனெக்ட் ஆகிருக்கணும். ஸோ இது சேஃப்டி பர்பஸ்க்காக கனெக்ட் பண்ணுறது. இது வந்து சும்மா ஸ்பேனர் போட்டுலாம் டைட் பண்ண தேவையில்ல. மேலே ரப்பர் ஓரிங்கோட இருக்கும். ஸோ அதனால் கை டைட் வச்சாவே போதும். ஸோ இந்த வால்வு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். இது போடாமல் போட்டோம் அப்படின்னா ஹீட்டர் வந்து ஃபால்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நான் ரிட்டன் வால்வு. ஹாட் வாட்டர் வந்து ரிட்டன் வராதுக்கும் ஒரு சேஃப்டிக்காக கொடுத்துருக்காரு. அண்ட் ப்ரெஷர் வந்து ரொம்ப பில்டப் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணி விட்ருங்க. ஸோ அதனால் அந்த வால்வு ரொம்ப மஸ்ட்டு. அண்ட் அந்த வால்வை கனெக்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இன்லெட் அவுட்லெட்டில் வந்து மெட்டல் ஹோஸ் கனெக்ட் பண்ணியாச்சு. மெட்டல் ஹோஸுங்கிறது மேலே மெட்டல் மட்டும் தான், மேலே ஹோஸில் உள்ள பாடி மட்டும் தான் மெட்டலுங்க. உள்ளே வந்து ரப்பர் தான் இருக்கும். அண்ட் அடுத்து வந்து இன்லெட் அண்ட் அவுட்லெட் ரெண்டையுமே வந்து வாட்டர் டேப்பில் கனெக்ட் பண்ணி வச்சுக்கேன். ஆங்கிள் வால்வில் இன்லெட்டும் அண்ட் அவுட்ரு ஹெச் நிப்பிள் கனெக்ட் பண்ண இடத்துல அவுட்புட்டும் கனெக்ட் பண்ணி வாட்ரு கேட் வால் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அண்ட் மஸ்ட்டு வந்து வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டால் பண்ணோன்னா சுவிட்சை ஆன் பண்ணக்கூடாது, பவர் ஆன் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் ஃபில் பண்ணி வாட்டர் ஹீட்டரில் வந்து ஸ்டோரேஜ் ஹீட்டரில் வாட்டர் ஃபில் ஆகி திரும்ப வந்து ஹாட் வாட்டர் டேப்பில் வந்து தண்ணி வரணும். ஃபுல்லாக ஏர் பிளாக்லாம் எடுத்து தண்ணி நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் வாட்டர் ஹீட்டரே ஆன் பண்ணோம். அதில் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல்லே கண்டிப்பாக போட்டிருப்பாங்க, எம்டியாக ஆன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இப்போ வந்து இன்ஸ்டாலேஷன் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. அடுத்து வந்து பவர் கொடுத்து ஆன் பண்ணி தான் பார்க்கணும். பட் நம்ம சொதப்பல்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ எப்படி இன்ஸ்டால் ஆகிருக்கு, இன்ஸ்டாலேஷன் எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இப்போ பாருங்கள், சைடில் காட்டுறேன். ஸோ இந்தளவுக்கு கேப் இருக்குங்க. 1/2 இன்ச்சு பக்கம் வெளில கேப் வந்துச்சு. இதில் வந்து 14 mm பிட்டு யூஸ் பண்ணியிருக்குங்க. பட் நம்மகிட்ட 13 தான் இருந்தது. அது இல்லாமல் 14ங்கிறது எங்கேயும் மென்ஷன் பண்ணல. ஸோ அதனால் 13 தான் நினச்சி நம்ம வந்து ட்ரில் பண்ணியாச்சு. ஸோ அதனால் அதை மாற்ற முடியல. இப்போ இன்ஸ்டாலேஷன் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஹீட்டர் ஆன் பண்ணியாச்சுங்க. ஹீட்டர் நல்லாவே ஒர்க் ஆகுது. பட் இந்த பிராண்டில் அந்த இண்டிகேட்டர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப டல்லாக தான் தெரியுது. பட் ஹீட்டிங் நல்லா ஆகுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ் அப் போட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.